ஹலோ எவ்ரிவன், நான் சரண்யா திரை ஆர்கானிக்ஸ்லேருந்து. இன்றைக்கி எந்த டிஐஒய் ஸ்டெப்ஸ்லாம் சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் நம்ம எல்லார் வீட்லையுமே நடந்துகிட்ருக்கு. அது வந்து நம்ம யாருமே டிஸ்கஸ் பண்ணுறோமா இல்லையான்னு தெரியல. கீழ் வீட்டில், மேல் வீட்டில், உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வந்து நம்ம குழந்தைங்க வந்து காஃப் பண்ணிகிட்டே இருக்காங்க. எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஈவெண்ட்டில் பார்த்திங்கன்னா எல்லா குழந்தைங்களுக்குமே த்ரோட் இன்ஃபெக்ஷன் அண்ட் காஃப் இருந்துகிட்டே இருக்குது. ஏதோ ஒரு பெரிய ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் வந்து சென்னையில் பரவுது அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து பேப்பர்லேயும் படித்தேன். நம்ம இதில் என்ன பண்ணலாம், சின்னதாக ஒரு விஷயம் பண்ணலாம். என்ன அப்படின்னா, உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கோல்ட் அண்ட் காஃப் இருந்ததுன்னா தயவு செஞ்சு அந்த குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க. உங்கள் குழந்தைங்க பாதிக்கிறது இல்லாமல் அந்த குழந்தைங்க வந்து மற்றவங்களுக்கும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்றாங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகுது. மேபி வீட்டில் வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்க இருந்தால் அவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகிற வரைக்கும் வந்து இந்த பிரச்சனை போகுது. ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து இப்போ ஆக்சுவலி வந்து சில்ட்ரன் ஹாஸ்பிட்டல் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. பெட்ஸ் வந்து கிடைக்கல. அந்த அளவுக்கு வந்து குழந்தைங்க சஃபர் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் வீட்டில்